வெல்கம் டு Nagu'sNalabagam. இன்னைக்கு நம்ம பன்னீர் வச்சு ஸ்நாக்ஸ் செய்ய போறோம். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நல்ல கிறிஸ்பியாகவும் இருக்கும். 1 கப் மைதா மாவு எடுத்துருக்கேன். நீங்கள் எந்த கப்பில் எடுக்கிறீங்களோ அதிலே தண்ணியை நீங்கள் எடுத்துக்கலாம். இதில் தேவையான அளவுக்கு உப்பு, 1 டீஸ்பூன் ஆயில். இந்த கப்பில் தான் நான் மாவு எடுத்திருக்கேன். இதில் 1/2 கப் மட்டும் தண்ணி எடுத்திருக்கேன். கொஞ்சமாக எண்ணெய் தொட்டு மாவு காயாமல் இருக்கிறதுக்காக ஒரு 4 ட்ராப்ஸ் மட்டும். இதை ஒரு 20 நிமிஷம் மூடி வச்சுருவோம். 20 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்படி ஆயில் தடவி மாவு போடும்போது அது ஒட்டாமல் இதழாக எடுக்க வரும். லோ ஃப்ளேமில் வச்சுக்கணும். லேசாக பபிள்ஸ் வர ஆரம்பிக்கவும் திருப்பி போடுங்க. மாவு ரொம்ப வெந்துடக்கூடாது, பபிள்ஸ் வந்தால் போதும். அரிசி மாவு 1 டீஸ்பூன், கடலை மாவு 2 டேபிள் ஸ்பூன், மிளகாத்தூள் 1/2 டீஸ்பூன், தேவையான அளவுக்கு உப்பு. இதில் டொமேட்டோ கெச்சப் கொஞ்சமாக 1 டீஸ்பூன் அளவுக்கு, கொஞ்சம் ருசிக்காக. பன்னீர் எடுத்து வச்சுருக்கேன். நல்ல கிறிஸ்பியாகவும் இருக்கும்.